நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. குறிப்பாக காட்டெருமை, சிறுத்தை, கரடி போன்ற வனவிலங்குகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு வந்து செல்வதால் கிராம மக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். இந்த நிலையில் குன்னூர் கரடி பள்ளம் பகுதியில் பகல் நேரத்தில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய ஒற்றை கரடி ஒன்று நாய்கள் விரட்டியதால் குடியிருப்பு பகுதிக்கு வந்தது. அப்போது கரடியை பார்த்த பெண் அலறி அடித்து வீட்டிற்குள் ஓடிய காட்சி அங்கு பொருத்தப்பட்டு இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளது.